ஹாய் காய்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் கூகிலேண்ட். இந்த எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடு, அதாவது மேட்டுப்பாளையம் தாண்டி பிளாக் தண்டர் போகிற வழி, ஊட்டி மெயின் ரோடு போகிற வழியில் பிளாக் தண்டருக்கு கொஞ்சம் முன்னாடி இது லொக்கேட் ஆகிருக்கு. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வெளியேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரியாதுங்க. அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக கிராஸியாக க்ரீனியாக நிறைய வாட்டரியாக நிறைய பேர்ட்ஸோடு இருக்குது. நிறைய கேஜஸ் இருக்குது. உள்ளே நிறைய பேர்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறோம். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். உள்ளே இருக்கிற எல்லா பேர்ட்ஸுமே ஃப்ளையிங் பேர்ட்ஸ் தாங்க. பேர்ட்ஸ்னால பறக்க தாண்டா செய்யுதுன்னு சொல்லணுமான்னு கேட்கலாம். அது கிடையாதுங்க. இது நம்மக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகும். நம்மள டேம்டு பேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்களேன், வீடியோ ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு பேர்டு மேலே பறந்து வந்து உட்காந்துருக்கு. உள்ளே போனதுமே நம்மக்கிட்ட கொஞ்சம் சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுக்குறாங்க பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக. அந்த சீட்ஸை பார்த்தோன்னே பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம மேலே வந்து பறந்து உட்காந்துருது. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ் இருக்குங்க. பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் அனிமல்ஸும் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான அனிமல்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ இந்த பேர்ட்ஸ் எதுவுமே நம்மளை பார்த்து பயப்படுறது இல்லைங்க. நம்ம கையில் தூக்கணும்னு நினச்சா ஈஸியாக கை காமிச்சா போதும், அதுவாக வந்து உட்காந்துக்குது. இன்னும் பேர்ட்ஸ் கூட விளாண்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சவுண்டு, எல்லா பேர்ட்ஸுமே டுகெதர் பறக்க ஆரம்பிச்சிச்சு. அது பயந்து பறந்துச்சா என்னன்றது தெரியலைங்க. பட் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த கேஜ்குள்ளாயே. கீழே இருந்த பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஜோட டாப்பில் போய் உட்காந்துருச்சு. என்ன அழகாக உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கு பாருங்களே. அப்படி ஒவ்வொரு கேஜ்லேயும் என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்களே. ஸோ இந்த கேஜ் எப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டோர் அது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் டோர் வரும். என்ன ரீசனால் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே நம்ம போனதுக்கப்புறம் இந்த டோர் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இன்னொரு டோர் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ பேர்ட்ஸ் வெளியே எந்த ரீசனுக்காகவும் பறந்து போகாது. டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ் வச்சுருக்கறனால அந்தந்த பேர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான ஃபுட்டும் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பேர்டுக்கு சன்ஃப்ளவர் சீட், இந்த பேர்டுக்கு ஃப்ரூட்ஸுங்க. கையை நீட்டினோன்னே எவ்வளோ அழகாக வந்து உட்காரும் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பேர்ட்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பேர்ட்ஸுக்காக நாங்கள் அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, குடிக்கிற தண்ணியில் குடிக்க வச்சுருக்கிற தண்ணியில் அது ரெண்டும் அழகாக குளிச்சுட்டு இருந்துச்சுங்க. ஸோ அந்த குளிக்கிறதுக்கு சண்டை போட்டு விளையாண்டுட்டே குளிச்சுட்டு இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அந்த பேர்ட்கிட்ட இது குடிக்க வச்சுருக்கிற தண்ணி நீங்கள் குடிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அது கூட சண்டை போடும்போது அந்த பேர்டுமே அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கள எதிர்த்து நிற்கிது. கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாருங்கள். அப்படியே அந்த கேஜ்லேருந்து அடுத்த கேஜுக்கு போகிறோம் வாங்க. அங்கே என்ன பேர்ட் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே போனதும் ஒரு 2 பேர்டு தான் அங்கே கண்ணில் படுச்சு. கேஜ் காலியாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மொத்த கும்பலும் கேஜுக்கு மேலே உட்காந்துருந்துச்சுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. ரொம்ப கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ். அங்கே ஒர்க் பண்ணுறவங்க அதோட ஃபீட் காமிங்க அந்த பிளேட்டில் இருக்கிறது. ஸோ அது பாருங்கள் உங்ககிட்ட வரும்னு சொன்னாங்க. பட் ஒரு போர்டு கூட என்னை மதிக்கலைங்க.
அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற பிளேட்டை வாங்கி அவங்க அந்த பேர்ட்ஸ் நேரை கொண்டு போய் காமிச்சாங்க. ஒவ்வொரு பேர்டாக அந்த பிளேட்டுக்கு இறங்கி வந்துச்சு அந்த சன்ஃப்ளவர் சீடை சாப்பிட. ஒரு பேர்டு வந்ததுமே அதுக்கப்புறம் நிறைய பேர்ட்ஸ் பறந்து என் மேலே வந்து உட்காந்துச்சுங்க. சன்ஃப்ளவர் சீடை மட்டுமா சாப்பிட்டுச்சு. கொஞ்சம் வீடியோவை பாருங்களே. இத்தனை பேர்ட்ஸில் ஒருத்தர் மட்டும் ரொம்ப பிஸியாக என்னோடய செயினை கடிச்சிட்டு இருந்தார் பாருங்கள். இந்த பேர்ட்ஸ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணதுன்னு அடுத்த கேஜ் போகிறோங்க. அடுத்த கேஜ் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா பேர்ட்ஸோட அனிமல்ஸையும் பார்க்க போகிறோம். ரொம்ப யோசிச்சுக்காதீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அங்கே இருக்கிற அந்த குட்டி கேஜை பார்க்குறதுக்கு பக்கத்தால் போகிறதுக்கு முன்னாடி நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ இருக்கும்னு நினச்சி பக்கத்தால் போனுங்க. பார்த்தா 2 அழகான கீரிக்குட்டி இருக்குது. அதுக்கு அடுத்த கேஜுக்குள்ளே போயாச்சுன்னா அந்த டப்பாவெல்லாம் பார்த்தோன்னே இன்குபேஷன் நினச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. பாருங்களேன், பார்த்தீங்களா, நல்லா மில்கி ஒயிட்டில் நீளமாக படுத்துட்ருக்கு. இது பேர் தாங்க பலூன் ஸ்னேக். அடுத்தது ரெட் ஐ ஸ்னேக். பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலரில். அடுத்தது நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க. இது பேர் தான் ஹெட்ஜாக், அதாவது முள்ளெலி. ரொம்ப அழகாக க்யூட்டாக படுத்துட்டுருக்கு பாருங்களே. இங்கே பாருங்கள் தலைவர் எப்படி படுத்துட்ருக்காருன்னு. இது பேர் தாங்க கிரே டம்போ ரேட்ஸ். இவங்க டம்போ ரேட்ஸ். இங்கே பாருங்கள் ரொம்ப அழகாக க்யூட்டாக விளையாண்டுட்டு இருக்கிறது ஆம்ஸ்டர். அடுத்தது பாருங்கள் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுலேருந்து அடுத்த கேஜ் தலைவர் எப்படி உட்காந்துருக்காருன்னு பாருங்கள். ஆரஞ்சு, ப்ளூ, க்ரீன் எல்லா கலருமே மிக்சிங்கோட சூப்பராக இருக்குது இல்லைங்களா. இது 2 ப்ரீட் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒன்று தான். இங்கே பாருங்கள் ரெட் கலர். அதுலேயும் பாருங்கள் ஃபெதர்ஸ் எல்லாம் வேறு வேறு கலரில் சூப்பராக இருக்குங்க. இதோட கிரேப் பேரட். இது பேர் தாங்க கிரேப். எல்லா பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸும் இங்கே டேம்டுங்க. அதனால் நம்மளை எதுவும் ஹார்ம் பண்ணாது. நம்ம கூட க்யூட்டாக அதுவும் விளாண்டுட்டு தான் இருக்கும். இங்கே பாருங்களேன் அழகாக என் ஷோல்டரில் எப்படி ஏறுதுன்னு. ஸோ இந்த பேர்டு என் ஷோல்டரில் வந்து நிற்கும்போது உண்மையாக ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சுங்க. பைரட் தி கரேபியன்ஸ் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல். இங்கே இருந்த கொஞ்ச நேரமாக இருந்தாலுமே எல்லாத்தையும் மறந்து இந்த பேர்ட்ஸ் கூடயும் அனிமல்ஸ் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஊட்டி போகிற வழியில் இருக்குங்க இந்த எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சிக்கிளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அழகான வீடியோஸ் உங்களுக்காக எப்போவுமே வரும். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பலாம் அப்படிங்கும்போது ஒரு பேர்டு வந்து தம்பி போகாத அப்படின்னு வந்து உட்காந்துச்சுங்க. பாருங்களேன். அதுக்கப்புறம் நீயா கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுருச்சு.